ஹாய். ஈவினிங் தப்போம் இல்ல சும்மா அப்படி. கவராக இல்ல லைட்டா ராக் ஆஃப் எடுத்து அச்சா. அதான் ட்ரெண்ட்ல இருக்கலாம் பாடியிருந்தேன்னா எனக்கு ஒரு போட்டுருக்கேன் இதுல ஃப்ளெக்ஸ் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ. நான் ஒரு ட்ரிபியூட் மாதிரி ஒன்று. ட்ரிபியூட்டா இல்லை பழங்கி இல்லை. இப்போ ஸ்ரேயா கோஷல் வந்து லதா மங்கேஷ்கருக்கு ஒரு ட்ரிபியூட் பண்ணாங்கல்ல, அந்த ட்ரிபியூட் மாதிரி நம்ம ஏன் நம்மளோட லெஜெண்டரி சிங்கர்ஸ், லிரிசிஸ்ட், மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஒரு ட்ரிபியூட் பண்ணக்கூடாது? நீங்க யோசிக்கலாம், இது ட்ரெண்ட்ல இல்ல, இதை வச்சு என்ன பண்ண முடியும் யோசிக்கலாம். அதை பத்தி தான் நம்ம என்னைக்குமே கவலைப்பட்டது இல்லையே. ஒரு ட்ரிபியூட் டு மை மோஸ்ட் ஃபேவரட் சிங்கர், தி கிரேட்டஸ்ட், தி கோட், பி சுஷீலா அம்மா. A few moments later. என்ன ஐட்டங்களோ தோல்வி. ஆமா இல்ல சுஷீலா அம்மா பாட்டுனா இது ஒண்ணுதான் இருக்கா? எங்களுக்கு வடிவேல தானே தெரியும், நாங்கள் என்ன பண்ணுறது? Stay tuned guys.